என்னோட வரைபடத்துல இந்த மாதிரி ஒரு இடம் இல்லவே இல்லையே. ஓகே, குறியீடு தப்பு பண்ணாத. எல்லாமே போச்சு. இப்பதான் காரை வாஷ் பண்ணு. கஸ்டமர் கேருக்கு கால் பண்ண வேண்டியதுதான். ஹலோ, கார்ஸ்டாரின் உதவி பிரிவை கூப்பிட்டதுக்கு மிக்க நன்றி. என் பேர் டேவ். எங்களோட இலவச இசை ஆஃபருக்கு சந்தா செலுத்த விரும்புறீங்களா? ஓ வேண்டாம், ரொம்ப தேங்க்ஸ் டெய்சி. நான் வேற ஒரு அவசரமான வேலைக்காக கூப்பிட்டேன். அப்படியா? நீங்க என் திரையில தெரியறீங்களான்னு பாக்குறேன். ஆமா, உங்களோட பேரு சாக்கர் மாம் தானே? நீங்க இப்ப யாருமே போக முடியாத அடர்ந்த அமேசான் காட்டுக்குள்ள தனியா இருக்கீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. இப்ப என்னோட பிரச்சனை என்னன்னா, நான் புதக்குழியில சிக்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு உடனடியா உங்களோட உதவி தேவைப்படுது. மல்லேரி, இப்ப அது என்னால முடியாது. நான் சும்மா